கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் வார்த்தையை கேட்க வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளானுடைய வார்த்தைக்காய் அவர் சமூகத்திலே காத்திருந்து ஜெபித்த பொழுது கர்த்தர் என்னோடு கூட பேசின வார்த்தையை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு உங்களுக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். சங்கீதம் 123வது சங்கீதம் 1 வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். பரலோகத்தில் வாசமாயிருக்கிறவரே, உம்மிடத்திற்கு என் கண்களை ஏறெடுக்கிறேன். இதோ வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது. எங்களுக்கு இறங்கும் கர்த்தாவே, எங்களுக்கு இறங்கும். நிந்தனையினால் மிகவும் நிறைந்திருக்கிறோம். சுகஜீவிகளுடைய நிந்தனையினாலும் அகங்காரிகளுடைய இகழ்ச்சியினாலும் எங்கள் ஆத்துமா மிகவும் நிறைந்திருக்கிறது. இந்த அதிகாரத்தில் ஆவியானவர் நம்மோடு கூட இடைப்படுவாராக. நிந்திக்கப்படும் பொழுது செய்கிற ஒரு ஜெபமாக இந்த அதிகாரம் பார்க்கப்படுகிறது. ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கிறாங்க. நிந்தனையினாலும் இகழ்ச்சியினாலும் நிறைந்திருக்கும் பொழுது அவங்க எப்படி ஆண்டவரை நோக்கி பார்க்குறாங்க, ஆண்டவரை எப்படி நம்புகிறாங்க அப்படிங்கிறது மாதிரி தான் இந்த வசனங்கள், இந்த வார்த்தைகள் நம்மோடு கூட கர்த்தர் இந்த வார்த்தையை கொண்டு பேச போகிறார். பரலோகத்தில் வாசமாக இருக்கிறவரை, அவரை நான் எப்பொழுதும் என் கண்கள் அவரை ஏறெடுத்து பார்க்கிறது. அது எப்படி பார்க்கறதுன்னா, வேலைக்காரர் தங்கள் எஜமான்களை எப்படி அவங்க கிட்டது நம்ம வேலை முடிச்ச உடனே நமக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு ஒவ்வொரு வேலைக்காரர்களும் எஜமானுடைய கையை நோக்கி பார்ப்பாங்களாம். வேலைக்காரிகள் எஜமாட்டியோட கையை நோக்கி பார்ப்பாங்களாம். அதே மாதிரி எனக்கு இரக்கம் செய்கிற வரைக்கும் நம் கண்கள் யாரைத்தான் நோக்கி பார்க்க வேண்டும் என நம்ம ஆண்டவரை தான் நோக்கி பார்க்க வேண்டும். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் இந்த கால வேளையில் நிந்தனையும் இகழ்ச்சியும் நிந்தனையான வார்த்தைகளால் உங்கள் இருதயங்கள் நிறைந்திருக்கலாம். உங்களுடைய இகழ்ச்சியினால், உங்களை ஏளனமான பேச்சுக்கள்னால உங்களுடைய ஆத்மா அவைகளினால் நிறைந்திருக்கலாம். நிந்திக்கப்படுகிறவர்களாக இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஒரு நிந்தனைக்குரிய சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலமாய் நமக்கு சொல்லுகிறது என்ன அப்படின்னா, உலக எஜமான் ஒருவேளை கடினமான எஜமானாக இருக்கலாம். அவன் ஒரு வேலைக்காரனுக்கு ஒரு அடிமையாக இருக்கிறவனுக்கு, வேலைக்காரனாலே அடிமையை குறிக்கிறது, அடிமையாக இருக்கிறவனுக்கு ஆகாரம் கொடுப்பது ஒரு எஜமானுடைய விருப்பம். அந்த மாதிரி தான் நடக்கும். ஆனால் நாம் சார்ந்திருக்கிறது கர்த்தரை. நம் தேவன் கடினமான ஒரு எஜமான் அல்ல. அவர் அன்பும் இரக்கமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும். அதனால உலக எஜமான்களுக்கு காத்திருந்தா அவங்க விருப்பப்படி தான் நமக்கு தருவாங்க. ஆனால் நாம் பரம எஜமானுக்கு காத்திருப்போம் என்றால் நிச்சயமாகவே நாம் அதிகமான காரியங்களை பெற்றுக்கொள்வோம், பூரணமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். இன்னைக்கு நாம் நிந்திக்கப்படும் பொழுது நம் கண்கள் முதலாவது யாரை ஏறெடுத்து பார்க்க வேண்டும் என்றால், பரலோகத்தில் வாசமாயிருக்கிறவரை, பரலோகத்தின் தேவனை. முதலாவது நிந்திக்கப்படும் பொழுது, இகழ்ச்சிக்குள்ளாக்கப்படும் பொழுது, சோர்வுக்குள்ளாக்கப்படும் பொழுது, வேதனைப்படும் பொழுது நம்முடைய கண்கள் அவரை நோக்கி பார்க்கிறதா இருக்கணும். ரெண்டாவது, அவரை சார்ந்திருக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். எப்படி வேலைக்காரி எஜமாட்டிய, வேலைக்காரன் எஜமான்னு, அது அந்த மாதிரி நம்ம எப்படி பார்க்கணுமோ, ஆண்டவரை இறக்கம் செய்கிற வரைக்கும் நீங்கள் தான். அன்னைக்கு அந்த விதவை எப்படி அந்த ராஜாவை ஓயாமல் போய் கேட்டாலும், அந்த மாதிரி நம்ம ஆண்டவரை இறுக பிடித்து கொண்டவர்களா, இரக்கம் செய்யும் வரைக்கும் உண்மையே, இரக்கம் செய்யும் வரைக்கும் என் கண்கள் உண்மையே நோக்கி பார்க்கிறது, ஒரு அற்புதம் செய்கிற வரைக்கும் உண்மையே. தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் என்று சொல்லி கேட்ட பொழுது எல்லாரும் அதட்டினாங்க, திருப்பி கூப்பிடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் விடவே இல்லை, மறுபடியும் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான்.
ஆண்டவர் வந்து அவனுக்கு இறங்குகிறார், அவனுக்கு சுகத்தை கட்டளையிடுகிறார், விடுதலை கட்டளையிடுகிறார். கர்த்தர் உங்களுக்கு இரக்கம் செய்யற வரைக்கும் அவரை விடாதீங்க, அவரை தொடர்ந்து தேடிக்கொண்டே இருங்க. அவரை தேடுகிறதுக்கு ஒரு வேளை உங்க வாழ்க்கையில தடைகள் வரலாம், சோர்வுகள் வரலாம், ஆண்டவரை நோக்கி பார்க்க கூடாதபடிக்கு போராட்டங்கள் வரலாம். என்ன மாதிரியான தடைகள் வந்தாலும் முதலாவது நாம் நிந்தனைக்குரிய ஒரு சூழ்நிலைகளுக்குள்ள கடந்து சென்று கொண்டிருக்கிறோம் என்றால், இகழ்ச்சியான சூழ்நிலைகளுக்குள்ள நாம் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம் என்றால், நம் பார்வை முதலாவது அவரை நோக்கியதா இருக்க வேண்டும், கண்களை அவரை நோக்கி ஏறெடுக்க வேண்டும். இரண்டாவது, அவரை நம்மளை இரக்கம் செய்யற வரைக்கும் அவரை சார்ந்திருக்கிற ஒரு வாழ்க்கை, அவரையே ஏறெடுத்து பார்க்கிற ஒரு வாழ்க்கை, விடாம பின்தொடர்கிற ஒரு வாழ்க்கை, அப்படிப்பட்ட வாழ்க்கை நமக்குள்ள இருக்கிறதா, நம்ம காணப்படுகிறதா நம்ம இருக்கணும். நம்ம அப்படி ஆண்டவரை நோக்கி எல்லா சூழ்நிலையிலுமே அவரை சார்ந்து கொண்டு, ஏன்னா உலக எஜமானுக்கு காத்திருப்போம், வேலையிலிருந்து ஒரு சம்பளம் வரணும், ஒரு நன்மை வரணுன்றக்காக. நான் அந்த கடினமான எஜமான் அப்படி காத்திருந்தும் ரொம்ப பெருசாக கொடுக்கறதில்ல. ஆனால் இந்த பரம எஜமானுக்கு நீங்கள் காத்திருந்தீங்கன்னா உலக ஆசீர்வாதங்களையும் இம்மைக்குரிய மறுமைக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் எல்லா நன்மைகளையோ ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் தந்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுடைய தேவனாய் இருக்கிறார். அப்போ நிந்தனையினாலும் இகழ்ச்சியினாலும் நிறைந்திருக்கும் பொழுது அவரை ஏறெடுக்க வேண்டும். இரண்டாவது, அவரை சார்ந்து நிற்க வேண்டும், அவரை பற்றி கொள்ள வேண்டும். அந்த வசனங்கள் வாசித்தீங்கன்னா, எங்களுக்கு இறங்கும் கர்த்தாவே, எங்களுக்கு இறங்கும், நிந்தனையினாலும் மிகவும் நிறைந்திருக்கிறோம், சுக ஜீவிகளுடைய நிந்தனையினாலும் அகங்காரிகளுடைய இகழ்ச்சியினாலும் எங்கள் ஆத்துமா நிறைந்திருக்கிறது. அவங்க என்ன பண்றாங்க, ஆண்டவரை நோக்கி செவிக்கிறாங்க. இந்த வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்தது என்ன அப்படின்னா, நம் ஆண்டவரை பின்பற்றுகிறவர்களாய் இருந்தால், கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாய் இருக்கிறோம் என்றால், மூன்றாவது காரியம், நாம் இப்படிப்பட்ட நிந்தனைகளை சகிக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அதுவும் எப்படியாக சகிக்கணும்னா, பொறுமையோடு கூட சகிக்கிறவர்களாய். இவற்றை நாம் பொறுமையோடு கூட சகித்தால் நம் பரலோகத்திலே நமக்கு மிகுந்த பலனுண்டு என்று சொல்லி, அதை கிறிஸ்துவுக்காக நிந்தனையிலும் இகழ்ச்சியிலும் பொறுமையோடு கூட அதை சகிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, நாம் இது உலகத்தார் அந்த சூழ்நிலையில் அவங்க எதிர்ப்பாங்க. ஆனால் நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினால எல்லா சூழ்நிலையிலுமே நம்மளுடைய ஆத்துமா இந்த பிரச்சனைகள் எல்லாம் அவர்கிட்ட கொண்டு போகணும், அவரை மட்டும் நாம் சார்ந்து கொண்டு இதை சகித்து, நமக்கு தீமை செய்கிறவங்களுக்கும் நாம் நன்மை செய்து, இதை ஏதோ ஒரு புதுமையாக எரிகிற அக்கினி என்று பார்க்காம அந்த பாடுகளுக்கு பங்காளியானதால் நாம் சந்தோஷப்பட்டு அந்த நிந்தனை இகழ்ச்சியும் அவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நீங்க பார்த்துக்கோங்க ஆண்டவரேன்னு சொல்லும் பொழுது நம்ம எந்த சூழ்நிலையிலும் நம்ம சோர்ந்து போக மாட்டோம். கர்த்தர் அந்த சோர்வான பாதையிலுமே நம்மை மகிழ்ச்சியோடு நடத்த அவர் வல்லமையுடையவராக இருக்கிறாரு. அவரை நோக்கி பார்க்கிறவர்கள், அவரை சார்ந்து நிற்கிறவர்கள், அந்த சூழ்நிலையை பொறுமையோடு கூட சகிக்கிறவர்கள், அப்படிப்பட்டவர்களுக்கு பரலோகத்தில் மிகுதியான பலன் உண்டு. அவர்கள் சோர்வுற மாட்டார்கள், அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். அவர்கள் வாழ்க்கையில் கர்த்தர் மகிழ்ச்சி கட்டளையிடுவார். ஏன்னா அன்னாருடைய வாழ்க்கையில் அநேக நிந்தனைகள், அநேக இகழ்ச்சிகள், அநேக வேதனைகள் அவளுக்கு இருந்தது. அவள் பரலோகத்தில் வாசமாயிருக்கிறவரை தேடி போகிறாள். அவளுடைய கண்ணீருக்கு ஒருவர்கிட்ட மட்டும்தான் பதிலுண்டு என்று சொல்லி நம்பி அவர் சமூகத்துல போய் உட்கார்றா. எப்படி அந்த வேலைக்காரன் எஜமானையும் வேலைக்காரி எஜமாட்டியும் நோக்கி இருக்கிறாளோ, அதே மாதிரி கர்த்தர்கிட்ட இருந்து இரக்கம் செய்யற வரைக்கும், கர்த்தர் இரக்கத்தை நமக்கு கொடுக்கிற வரைக்கும் அவரை சார்ந்து, அவரை நோக்கி, அவரை பற்றி அப்படி இருக்கிற ஒரு வாழ்க்கை. மூன்றாவது காரியம், அந்த சூழ்நிலையிலே கிறிஸ்துவின் நிமித்தம் நாம் அந்த நிந்தனைகளை இகழ்ச்சிகளை பொறுமையோடு கூட சகித்தோம் என்றால், அவரை சார்ந்திருந்தோம் என்றால், நமக்கு கர்த்தர் ஒரு மகிழ்ச்சியை வைத்திருக்கிறார். எல்லா சூழ்நிலைகளிலுமே அண்ணால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் வரும் பொழுது ஆண்டோட சமூகத்துக்கு ஓடி போகிறான். இரக்கம் செய்கிற வரைக்கும் ஒரு சமூகத்தை விடமாட்டான், பற்றி பிடித்து கொள்றான். கர்த்தரிடத்திலிருந்து வார்த்தை வந்தது, உன் விண்ணப்பத்தின்படியே உனக்கு ஆக கடவுது என்று சொல்லி நீ சமாதானத்தோட போன்னு கர்த்தர் சொன்ன உடனே தான் அவன் அந்த இடத்துல எழும்பி வருகிறான். அவன் இரக்கம் செய்கிற வரைக்கும் அவன் கண்கள் அவரையே நோக்கி பார்த்து கொண்டிருந்தது. எல்லா நிந்தனையிலும் எல்லா இகழ்ச்சியிலும் அவன் ஆத்மா நிறைந்திருந்தாலும் அவன் சோர்ந்து போகாம கர்த்தரை தேடி வந்து, ஆண்டவரே அவங்க ஒரு பொருத்தனையும் செய்கிறா, அப்பா நீங்க எனக்கு ஒரு பிள்ளையை கொடுங்க, அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி
தீர்மானம் எடுக்கிற ஆண்டவர் அவளுடைய சோர்வை மனமகிழ்ச்சியாய் மாற்றுகிறார். ஆண்டவர் அவளுக்கான ஒரு கொம்பை அவளுக்கு உயர பண்ணுகிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு கூட அந்த காலவேளையில கர்த்தர் சொல்லுகிறார், உங்க வாழ்க்கை ஒருவேளை இகழ்ச்சி நிறைந்ததாய், நிந்தனை நிறைந்ததாய், அகங்காரிகளுடைய இகழ்ச்சியினால், அகங்காரிகளுடைய வார்த்தையினால், சுக ஜீவிகளுடைய நிந்தனையினால் வாழ்க்கை நிறைந்திருக்கலாம். அதை நினைத்து நிந்தனை அதிகமா இருக்கிறது எங்களுக்கு இறங்குங்க ஆண்டவரேன்னு சொல்லி அவரை நோக்கி நீங்க ஜெபித்து இந்த கான்ஃபரன்ஸ்க்கு நீங்க வந்திருக்கலாம். ஆவியானவர் இந்த காலை வேளையில உங்களுக்கு கட்டளையிடுகிற ஒரு வார்த்தை, இந்த சூழ்நிலையில நம்ம எப்படி இருக்கணும்னா அவரை சார்ந்து இருக்க வேண்டும். நம்ம கண்கள் அவரை மட்டும் நோக்கி பார்த்து இறக்கம் சேர வரைக்கும் அவரை விடாதபடி நம் இருக்க வேண்டும். மூன்றாவது, எந்த சூழ்நிலையிலும் நாம அந்த அந்த நிந்தனையான சூழ்நிலைகள், பிரச்சனையான சூழ்நிலைகள்ல கிறிஸ்துவின் நிமித்தம் அதை சகிக்கிறவர்களாயும், கிறிஸ்துவின் நிமித்தம் அவர்களுக்காய் ஜெபிக்கிறவர்களாயும், பரிந்து பேசுகிறவர்களாயும் நாம் காணப்படுவோம் என்றால் கர்த்தர் ஏற்ற வேளையில் அந்த நிந்தனையிலிருந்து, இகழ்ச்சியிலிருந்து நம்மளை மாற்றி நமக்கு கர்த்தர் மனமகிழ்ச்சியை கட்டளையிடுவார். மனமகிழ்ச்சியை கட்டளையிட்டு நம்மளை கண்ணீர் எல்லாத்தையும் எடுத்து போட்டு நமக்கு அற்புதத்தை செய்ய வல்லம் விடுவார். நமக்காக ஒரு கொம்பை உயர பண்ணுவார். அப்படி இருந்த அண்ணாளுக்காக ஒரு கொம்பை உயர பண்ணினார் அல்லவா? இந்த கால வேளையில உங்களுக்காகவும், நீங்க எங்க நிந்தனையா பார்க்கப்படுறீங்களோ, எங்க இகழ்ச்சியா பார்க்கப்படுறீங்களோ, எங்க ஒரு அற்பமாய் எண்ணப்படுறீங்களோ அந்த இடத்துல உங்க கொம்பை உயர பண்ண அவர் வல்லமையுடையவராக இருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஏசப்பா எனக்காக இந்த கால வேளையில ஒரு கொம்பை உயர பண்ணுவாரு, என் தலையை நிமிர பண்ணுவாரு, எனக்காக ஒரு நல்ல ஒரு அடையாளத்தை இந்த மாசத்துல கர்த்தர் எனக்கு கட்டளையிடுவார், நான் நம்புறேன், ஒரு காரியத்தை என் வாழ்க்கையில செய்ய போறார், நான் நம்புறேன் அப்படி சொல்றவங்களாம் இருக்கிற இடத்துல கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி ஆண்டவர் நோக்கி பார்க்க போறோம். அவர் சமூகத்தில் நம்மளை ஒப்பு கொடுக்க போறோம். அவர் எனக்காக ஒரு கொம்பை உயர பண்ணுவார். அவர் எனக்காக ஒரு கொம்பை உயர பண்ணுவார். என் தலையை நிமிர பண்ணுவார். நான் நம்புறேன். அப்படி நம்புறவங்க அந்த சூழ்நிலையில இகழ்ச்சியிலும் நிந்தனையிலும் அவரை சார்ந்து இருக்கிற வாழ்க்கை, நம்மளுடைய கண்கள் அவரையே நோக்கி இருக்க வேண்டும், அவரையே சார்ந்திருக்க வேண்டும், அவரையே நம்பி இருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலுமே பொறுமையோடு கூட சகித்ததை மேற்கொள்ளுகிறவர்களாய் காணப்படும் பொழுது கர்த்தர் அற்புதத்தை செய்கிற தேவனா இருக்கிறாரப்பா. எங்களை அதிகமாய் நேசிக்கிறீங்களா அன்பின் ஆண்டவரே, நீர் கொடுத்த காலை வேலைக்காய் நன்றி. இந்த வேலையில கூட யாரெல்லாம் உண்மை நோக்கி பார்த்து ஆண்டவரே எங்க வாழ்க்கை இகழ்ச்சியால சூழ்ந்திருக்கிறதே, எங்க வாழ்க்கை நிந்தனையால சூழ்ந்திருக்கிறதே, சுக ஜீவிகளுடைய நிந்தனை, அகங்காரிகளுடைய இகழ்ச்சிகள், அவங்க கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியல, அற்பமாய் பார்க்கப்படுகிறோமே ஆண்டவரே, காரணமில்லாமல் பகைக்கிறார்களே, இந்த சூழ்நிலையில எங்க கண்கள் உங்களை நோக்கி பார்க்குதப்பா, இறக்கம் செய்யற வரைக்கும் உங்களையே நோக்கி பார்க்குதப்பா. அந்நாளுக்கு இறக்கம் செஞ்சீங்களே, எனக்கும் இறக்கம் செய்யுங்க, என்னோட கொம்பை உயர பண்ணுங்க, இப்படி நீங்க கேளுங்க. இந்த காலை வேளையில கர்த்தர் கொம்பை உயர பண்ணுகிறாரு. அற்பமாய் பார்க்கப்பட்டவர்கள் முன்பதாக ஆண்டவர் அந்நாளை உயர்த்தி தான் முதல் பேர்சபா வரைக்கும் கலக்குகிற ஒரு தீர்க்கதரிசி அவளுக்குள்ள வைக்கிறாரு. கர்த்தர் அப்படிப்பட்ட அற்புதமான பாத்திரமாய் அவளை மாற்றுகிறார். இன்னைக்கும் அற்பமாய் பார்க்கப்படுற உங்களை அநேகருக்கு பிரயோஜனமான அற்புதமான பாத்திரமாய் இந்த காலவேளையில கர்த்தர் மாற்றுகிறார். மாற்றிக்கொண்டிருக்கிறார். உங்க கண்கள் அவரை பற்றி பிடிக்கட்டும், அவருடைய பாதத்தை பற்றி பிடிக்கட்டும், அவரை சார்ந்திருக்கட்டும். பொறுமையோடு கூட சகித்த சூழ்நிலைகளை தாண்டுவதற்கான பலத்தை கேட்டு அதை தாண்டுங்க. கர்த்தர் உங்களை மனமகிழ்ச்சியினால் நிரப்புவாரப்பா. நீங்க அப்படி செய்ய போற கிருபைக்காய் நன்றி அப்பா. ஊக்கமாய் செவித்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலுமே சந்தோஷ சமாதானத்தை கட்டளையிடுங்க. உமக்கு மாத்திரம் மகிமை செலுத்தி எங்களை முற்றிலுமாய் தரை மட்டும் தாழ்த்துக்கிறோப்பா. நாங்கள் சிறுகும் நீர் மாத்திரம் பெருகும் வேண்டாண்டவரே. உங்க நாம மாத்திரம் மகிமைப்படட்டும் ஏசப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் என்றைக்கும் மறவாதே. ஆமேன். God bless you.